மழை பெய்து லீவ் விட்டுருக்காங்க. பாய்மா. பள்ளிகளுக்கு விடுமுறையானது விடப்பட்டிருக்கக்கூடிய அண்மை தகவல். டேய் சென்னைக்கு லீவ் இல்லடா, செங்கல்பட்டுக்கு தான் லீவு. வா கிளம்புவோம் வா. மழை பெய்யுது. டேய் வேனுக்கு டைம் ஆயிடுச்சு, வாடா போலாம். எங்க லீவ்ப்பா? இந்த பக்கம் பார்த்தா ஒரு மலை, இந்த பக்கம் பார்த்தா ஒரு மலை, அந்த பக்கமும் மலை. Few moments later. மானா தூங்க போறவா, டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. டேய் ஸ்கூல் குரூப்ல இருந்து ஏதோ மெசேஜ் வந்திருக்கு பாரு. லீவ் அனௌன்ஸ்மென்ட்டா இருக்கு. டேய் ஆன்லைன் கிளாஸ் இருக்கா, ரெடியா தான் சொல்லிருக்காங்க. அப்ப லீவு. இன்னைக்கு தூங்க முடியாதா? அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க போங்க.